அனைவருக்கும் வணக்கம். இது சண்டே விலாகுங்க. சண்டே அப்படின்னாலே கொஞ்சம் டிலேவாக தான் ஸ்டார்ட் ஆகும். அந்த டேவே கொஞ்சம் த்ரோட்டில் இன்ஃபெக்ஷன் இருக்க மாதிரி இருந்தது, சளி இருக்க மாதிரி. ஸோ அதனால எங்கள் வீட்டுக்காரர் சுக்குமல்லி காஃபி கேட்டார். மார்னிங் சுக்குமல்லி காஃபி தான் போட்டுட்ருக்கேன். அதுக்கு கொஞ்சமாக மிளகு, ஒரு சுக்கு, ஒரு பெரிய துண்டு சுக்கு வந்து கொஞ்சமாக பாதியாக வந்து தட்டி போட்டிருக்கேன். அது கூட 2 டீஸ்பூன் மல்லி, ஒரு 4லேருந்து 5 ஏலக்காய் போட்டு நல்லா வந்து கொஞ்சமாக குறப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அடிச்சுட்டு நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ, எவ்வளோ டீ வந்து போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துட்டு இது கூட இந்த மல்லி பொடியை சேர்த்துட்டு நீங்கள் நாட்டு சக்கரை அப்படி இல்லைன்னா வெல்லம் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கொதிச்சிட்ருக்க டைமில் நான் லஞ்சுக்கு பிரியாணி பண்ண போகிறேன். அதனால் நான்வெஜ் எடுத்து வெளியில் வச்சுருக்கேன். வெளியில் வச்சுட்டு நெக்ஸ்ட் வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். என்னென்னா குழந்தைங்க 2 பேரும் ஸ்ட்ராபெரி கேட்டாங்க. சரி, ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த உடனே கொடுக்கக்கூடாதுன்றதுக்காக எடுத்து கொஞ்சம் நேரம் வெளியில் வச்சிடலான்னு வெளியில் வச்சுட்ருக்கேன். ஹர்ஷன் தர்ஷன் 2 பேருமே வந்து ஆளுக்கு ஒரு மொபைலு ஒரு டேப் எடுத்துகிட்டு டென்ட்டுக்குள்ளே போயிட்டானுங்க. சொல்கிறதையே கேட்க மாட்டானுங்க. சரி, கொஞ்சம் குளிக்க வச்சதுக்கப்புறமா நம்ம நெக்ஸ்ட் வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் விட்டாச்சு. இது வந்து சுக்குமல்லி காஃபி நல்லா கொதிச்சிருச்சு. மல்லியோட ஸ்மெல்லு பயங்கரமாக வருங்க. நீங்கள் அது கொதிக்க ஸோ அதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி குடித்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. அந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்ல ஸ்மெல்லு வரும்போது. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வந்து மார்னிங் ஈவினிங் 2 டைமே சுக்குமல்லி காஃபி தான் எனி டைம் போட்டு கொடுப்பாங்க. எங்கள் அம்மா போடுற சுக்குமல்லி காஃபி ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். பட் நான் போடுறது அந்த அளவுக்கு டேஸ்ட் வரமாட்டதுன்னு தான் சொல்லணும். 2 பேரும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டு ஸ்ட்ராபெரி வந்து கட் பண்ணி கொடுத்த 2 பேருக்குமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இது ஏன் சிரிச்சிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு ஸ்ட்ராபெரி கேட்டேன், கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். பத்தாததுக்கு சாப்பிட்டுட்டு அவங்க அண்ணா கிட்ட இருக்கிறத கேட்டு வேற ஒரே சண்டை. தர்ஷு வர ரொம்ப சேட்டை அதிகமாயிருச்சு அவனுக்கு. சாப்பிட வச்சுட்டு கொஞ்சம் பால் கொடுத்துட்டு அவங்களுக்கு சரி கொஞ்சம் நேரம் ஒரு 1 ஹவருக்குள்ள நம்ம லஞ்சை வந்து முடிச்சிடலான்னு சொல்லிட்டு கடன்னு பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மட்டன் சுக்காக்காக மட்டனை வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தண்ணி சேர்த்து கலந்துட்டு மூடி போட்டு ஒரு 6 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அது விசில் வந்துட்டு இருக்க டைம்லேயே அதை சைடு பிரியாணி பண்ணுறதுக்காக பிரியாணி பாட்டில் எண்ணெய், அப்புறமா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் சேர்த்து வதங்கிட்டு இருக்கு. அந்த டைம்லேயே குக்கரும் விசில் வந்துருச்சு. அதை தூக்கி ஓரமாக வச்சுட்டு சுக்காக்காக 2 டேபிள் ஸ்பூன் மல்லி, 2 டேபிள் ஸ்பூன் சீரகம், 2 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 2 டேபிள் ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணி வறுத்துட்ருக்கேன். இது நல்ல வாசம் வர்ற வரையும் வறுத்துக்கோங்க. வறுப்பட்டதுக்கு அப்புறமா நான் இதை தூக்கி ஓரமாக வச்சிடுறேன். வெங்காயம் வதங்கி இருக்க டைமில் தான் நம்ம அரிசி வந்து கழுவி ஊற வைக்கணும். ஸோ அதனால ரைஸை வந்து கழுவி ஊற வச்சுருக்கேன். வெங்காயமும் வதங்கிட்டு இருக்கு. வெங்காயம் நல்லா வதங்கினா தான் பிரியாணி டேஸ்ட் கொடுக்கும். நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன் பிரியாணியில் ஆல்ரெடி. சரி, அதனால டீப்பாக எடுக்க வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா மின்ட் வந்து ஒரு கைப்பிடி அளவு ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்து ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வதக்கிட்டு அதுக்கப்புறமா மல்லி சேர்த்து அதையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்குற டைம் தாங்க நம்மளுக்கு அதிகமாக பிரியாணிக்கு டைம் எடுக்கும். ஒரு 20 மினிட்ஸ் கிட்டையாவது ஆகும். ஸோ இப்போ வந்து மல்லியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு இதையும் வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. இல்லைனா இந்த இஞ்சி பூண்டு போட்ட உடனே அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதையும் சேர்த்து இந்த எண்ணெய் கூடவே நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. இப்போ அந்த சில்லி பவுடர், காஷ்மீரி சில்லி 2 வந்து வதங்கினதுக்கப்புறமா லைட்டாக அந்த எண்ணெயில் இதானதுக்கப்புறமா நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வந்து மசீர அளவுக்கு வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனையும் சேர்த்து இது கூடவே நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம கர்டு ஆட் பண்ணணுங்க. சிக்கனுக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 200 ml தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே நல்லா வந்து கலந்ததுக்கப்புறமா 1க்கு 1.5 டம்ளர் தண்ணிங்க. ஸோ எவ்வளோ எடுத்திருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம மெஷர் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு உப்பு காரம் செக் பண்ணிட்டு மூடி போட்டுருங்க. மூடி போட்டுட்டு இது கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம ரைஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 10 மினிட்ஸ் ஆகும் கொதிக்கிறதுக்கு. ஸோ இப்போ ஒரு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ரைஸ் வந்து நல்லா தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இருக்குல்ல, இந்த டைமில் நம்ம ரைஸை வந்து போட்டுடலாம். தண்ணி இல்லாமல் ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சிக்கன்லேயும் கொஞ்சம் தண்ணி விடும் இல்லையா, ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி கரெக்டாக ஆட் பண்ணிக்கணும். நான் இப்போ ரைஸ் ஆட் பண்ணி உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு மூடி போட்டுடலாம். இது மூடி போட்டுட்டு தண்ணி கொஞ்சம் இஞ்சினதுக்கு அப்புறமா தான் நம்ம தம் போட ஆரம்பிக்கணும். இப்போ தண்ணியும் இதுவும் ஈக்குவல் ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம தம் போட்டுக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக ஹாட் வாட்டர் வந்து ஒரு
இதில் பிடிச்சிட்டு அப்படியே மேலே தம் போட்டுட்டு ஒரு 20 மினிட்ஸ் வந்து சிம்மில் வச்சோம் அப்படின்னாலே பிரியாணி ரெடி ஆகிடுங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா அந்த தண்ணி எல்லாம் எஞ்சிருச்சு இல்லையா, நம்ம வந்து தம் போட்டுடலாம். இப்போது தம் வச்சாச்சு. அடுத்து ஒரு 20 மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த சைடு அது தம் ஆகிட்டு இருக்க டைம்லேயே சுக்காக்காக கொஞ்சமாக பேனில் எண்ணெய் விட்டுட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி அந்த பவுடர் வந்து அரைச்சி மிக்சியில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் சேர்த்துட்டு அது கூடவே 2லேருந்து 3 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இந்த சீரகமும் வரமிளகாவும் தான் சுக்காவுக்கு டேஸ்ட் கொடுக்கும். இதெல்லாம் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினா தான் எந்த இதுக்குமே வந்து டேஸ்ட் வரும், எந்த ரெசிபிக்காக இருந்தாலும். ஸோ நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு அதையும் வந்து எண்ணெய் கூடவே வதக்கி விடுங்க. ஆல்ரெடி நம்ம அந்த இதுலேயும் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால இதுலேயும் கொஞ்சமாக ஒரு 1 டீஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து அந்த எண்ணெய் கூடவே வதக்கிக்கலாம். வதக்கிட்டதுக்கு அப்புறமா இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மிளகு, அந்த சோம்பு, சீரகம் இதெல்லாம் சேர்த்து அதை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கலந்ததுக்கு அப்புறமா நம்ம மட்டன் வேக வச்சுருந்த தண்ணியிலேருந்து கொஞ்சமாக சேர்த்து இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துட்டு இதோட பச்சை ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுறலாங்க. அதுக்கப்புறமா நம்ம மட்டன் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சுக்காவுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நம்ம அந்த மட்டனை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இந்த தண்ணி வந்து ரொம்ப கொஞ்சம் நிறைய இல்லாமல் ஒரு செமியாக வர்ற மாதிரி இருந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சுக்கா ரெடி ஆகிடும். இது கூட ஒரு கைப்பிடி அளவு மல்லி எல்லாம் ஆட் பண்ணிக்கிறேன். இது கொஞ்சம் தண்ணியெல்லாம் இஞ்சிற வரையும் இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம் அடுப்பை. நல்லா கொஞ்சம் தண்ணி வந்து ட்ரை ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஸோ நெக்ஸ்ட் இந்த சைடு பிரியாணியை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாங்க. பிரியாணி பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. எப்போவுமே நல்லா தான் வரும். சரி, இந்த டைமும் அது மாதிரி தான் நல்லா தான் வந்துருந்துச்சு. ஸோ வந்து இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பிரியாணியை இறக்கி வச்சிடலாங்க. நல்லா வந்து பிரியாணி வந்துருந்துச்சு. மட்டன் சுக்காவும் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தது அப்படின்னா பிரியாணிக்கு சாப்பிட நல்லாயிருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜ்லேயே நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ லஞ்சுக்கு சிக்கன் பிரியாணி அண்ட் மட்டன் சுக்கா, எக்கு, ரைத்தா இது தாங்க எங்களோட லஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு ஹர்ஷன், தர்ஷன் அப்புறமா அவங்க டேடி 3 பேரும் ஃபயர் ட்ரக் ஷோ இருக்குது போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. கிட்ஸு கொஞ்சம் அவங்களுக்கு என்ஜாய் பண்ணுவாங்க அப்படிங்கிறனால அவங்க 3 பேர் போனாங்க. நான் வந்து கொஞ்சம் வேலைகள் இருந்தனால நான் வீட்லேயே இருந்துட்டேன். அங்கே பெருசாக ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி ட்ரக்கை வந்து பார்க்குறது, அப்புறமா குழந்தைங்களுக்கு கொஞ்சம் ப்ளே பண்ணுறதுக்காக, அப்புறமா அந்த பேஸ் பெயிண்டிங் அந்த மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபயர் ட்ரக்கை வந்து நிறுத்தி வச்சுருவாங்க. அதில் போய் நம்ம வந்து போய் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. தர்ஷனும் பார்த்திங்கன்னா ஃபேஸ் பெயிண்டிங்லாம் பண்ணியிருந்தான். அதாவது அவனுக்கு கையில் ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு அவனுக்கு. ஹர்ஷன், தர்ஷன் 2 பேருக்குமே. நான் இருந்தேன் அப்படின்னா கொஞ்சம் சேட்டாக இருக்கும் 2 பேருக்கும். நான் இல்லைன்னா அந்த இடத்துல ரொம்ப அமைதியாக நல்லா விளையாடிப்பானுங்க. இதே தான் தர்ஷு வந்து என்கிட்ட வந்த உடனே வீட்டில் காட்டிட்டான், இந்த மாதிரி நீங்கள் இது வந்து கையில் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஹர்ஷன் வந்து ஸ்னேக் பண்ணியிருக்கேம்மா அப்படின்னு சொல்லி ஹர்ஷன் காட்டிகிட்டு இருந்தான். ஸோ இப்படி தாங்க இவங்க வர்றதுக்கே ஒரு 3 மணி 3:30 ஆயிடுச்சு. கிட்ஸ் நல்லா வந்து விளையாடிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. நெக்ஸ்ட்டு இதோட நானும் இந்த விலாகை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. என்ன மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.